ஹாய், வெல்கம் டு தி என்ஜாய் என்ஜாமி. ஆலு பரோட்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து அதை மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்ச உருளைக்கிழங்குல ஒரு குட்டி குட்டியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலை, 3 பச்சை மிளகாய், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் ஓமம், 1/4 ஸ்பூன் மஞ்சள், தேவைக்கேற்ப உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வீடியோவில் வர மாதிரி சப்பாத்தியை தேய்ச்சி நீங்கள் சுட்டு எடுத்திங்கன்னா ஆலு பரோட்டா ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.